Hi friends, welcome to Software and Web Technology. Now, unga Sathyam. So, innaiki namma paakapora topic pathina Python la vandu inheritance solla or concept vandu paakaporom. So, first of all, inheritance na enna and then pathinga appo na and the inheritance la enna types ku solla namma one by one in the video la detail la paakalam seiyalam. So, first pathinga appo na namma vandu single inheritance pathi paakalam okayla. So, first namma inheritance enna nu solli paathiralam. So, adukapram pathinga appo na single inheritance and then pa multiple, multi level, hybrid, hierarchical. So, in the types pathi paakalam okayla. So first of all inheritance என்ன பாத்தீங்க அப்படினா இப்போ வந்து ஒரு பேஸ் கிளாஸ்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாமே நான் வந்து டெரைவ் கிளாஸ்ல யூஸ் பண்ணனும் அப்படினா நம்ம வந்து இன்ஹெரிட்டன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா சோ இப்ப எக்ஸாம்பிள் என்ன பண்ற அப்படினா ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்றேன் இங்க பாத்தீங்க அப்படினா இது வந்து பேஸ் கிளாஸ் ஓகேங்களா இப்ப பேரண்ட் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்றேன் सो पेरेंट्स சொல்ற கிளாஸ் இந்த கிளாஸ்ல பாத்தீங்க அப்படினா என்ன பண்றேன்னா ஒரு ஃபங்ஷன் நான் டிஃபைன் பண்றேன்னு வெச்சுங்களேன் சோ டிஃபைன் ஃபன் 1 ஓகேங்களா ஃபங்ஷன் 1 அப்படிங்கறதுக்காக வந்து ஜஸ்ட் ஷார்ட்டா ஃபன் 1 வச்சிருக்கேன் இப்போ இதுல என்ன பண்றேன்னா जस्ट वो स्टेटमेंट प्रिंट पड़ी जस्ट वो दिस इज फंक्शन वन ट्राई पड़ी जस्ट और सिंपल प्रोग्राम प्रिंट प्रिंट फंक्शन पाती जस्ट वो दिस इज फंक्शन वन ओके इतना पड़े अब फंक्शन वन पाती एपी नम्बर फंक्शन कॉल पड़ना अब पेरेंट क्लास के और ऑब्जेक्ट नम्बर डिक्लेयर पड़ोम अंदे वे ऑब्जेक्ट वे फंक्शन कॉल पड़ोम ओके पड़ेना और ऑब्जेक्ट ना क्रिएट पड़े सो ऑब्जेक्ट ईक्वल क्लास के अपना पेरेंट क्लास ओकेट इत क्लास पड़ी और ऑब्जेक्ट ना क्रिएट पड़िया क्लास फंक्शन कॉल पड़ो अपनी कॉल पड़ना ऑब्जेक्ट वे फंक्शन कॉल पड़ना फन वन अभी फंक्शन अना पड़ेना ऑब्जेक्ट डॉट फन वन फंक्शन कॉल पड़े अब ऑटोमेटिक नमक प्रिंट आगो अब दिस इज फंक्शन वन प्रिंट आगे ओके फैल रन पड़े अवटपुट पाती दिस इज फंक्शन वन प्रिंट आके नार्मल और क्लास अंड ऑब्जेक्ट इनहेरिटेंस नाम अब इनहेरिटेंस क्लास वो यूस पड़े वेरियबलो सीरी फंक्शनों सी नाम वो इन क्लास यूस पड़नों अब नाम वो इनहेरिटेंस नाम यूस पड़ना ओके एक्साम्पल पड़े इन क्लास ना वो क्रिएट पड़े क्लास पाती चाइल्ड ओके आलरे पेरेंट ना क्रिएट पड़िया चाइल्ड और क्लास ना क्रिएट पड़े क्लास पाती इन फंक्शन डिफाइन पड़े जस्ट वो फन टून और फंक्शन ना क्रिएट पड़े फंक्शन पड़े जस्ट वो दिस इज फंक्शन टून प्रिंट पड़े ओके सो प्रिंट पाती दिस इज फंक्शन टू ओके सो इत क्लास फंक्शन ना वो एक्सेस पड़नों ओके अब चाइल्ड क्लास फंक्शन फंक्शन टून उन्होंने फंक्शन एपी एक्सेस पड़नों अब ना अगे पड़नों चाइल्ड क्लास को ऑब्जेक्ट डिक्लेयर पड़नों ओके अब और क्लास फंक्शन एक्सेस पड़ोना कंपा अंत क्लास को ऑब्जेक्ट डिक्लेयर पड़नों इतना रे क्लास ना क्रिएट पड़ी वो अब रे क्लास पड़े सेपरेट सेपरेटा ऑब्जेक्ट ना क्रिएट पड़नों ओके चाइल्ड क्लास फंक्शन एक्सेस पड़े पड़े चाइल्ड क्लास तनिया फंक्शन ना ऑब्जेक्ट ना क्रिएट पड़े ओके अब इतना पड़े ऑब्जेक्ट टू वो इत वो ऑब्जेक्ट वन वे ओके ऑब्जेक्ट वन इत पा ऑब्जेक्ट टू एंत क्लास ना डिक्लेयर पड़े चाइल्ड क्लास ओके चाइल्ड क्लास पड़े ऑब्जेक्ट ना वो क्रिएट पड़े ऑब्जेक्ट टू वी ओके फंक्शन कॉल पड़े फन टू अभी फंक्शन कॉल पड़े अब आउटपुट नम्बर एपी प्रिंट आगो अब दिस इज फंक्शन वन फर्स्ट प्रिंट आगे नेक्स्ट पाती दिस इज फंक्शन टू सेकंड क्लास फंक्शन वो कॉल आई प्रिंट आगे ओके ना रन पड़े आउटपुट पाती दिस इज फंक्शन वन अंड देन पाती दिस इज फंक्शन टू नमुक रे क्लास फंक्शन वो नम्बर एक्सेस पड़ मुझे ओके நாம என்ன பண்ண போறோம்னா இன்ஹெரிட்டன்ஸ் அப்படிங்கற கான்செப்ட் வந்து யூஸ் பண்ண போறோம் ஓகேங்களா இங்க வந்து பிராக்கெட் வர தேவ இல்ல just நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன் இப்போ எப்படி இன்ஹெரிட்டன்ஸ் யூஸ் பண்ண போறோம் அப்படினா இப்போ ரெண்டு கிளாஸ்க்கு வந்து செப்பரேட் செப்பரேட்டா ஆப்ஜெக்ட் நான் டிக்ளேர் பண்ணிக்கிறேன் ஆப்ஜெக்ட் 1 ஆப்ஜெக்ட் 2 னு சொல்லிட்டு செப்பரேட் செப்பரேட்டா ஆப்ஜெக்ட் நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன் அப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படினா மெமரி வந்து வேஸ்ட் ஆகும் ஓகேங்களா ஏனா இதுக்கு தனியா ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்றேனா அந்த ஆப்ஜெக்ட் தனியா நமக்கு வந்து மெமரி வந்து அலோகேட் ஆகும் ஓகேங்களா அப்ப நாம என்ன பண்ணலாம்னா ஒரு ஆப்ஜெக்ட் வச்சிட்டு இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் அக்சஸ் பண்ணனும் அப்படினா நமக்கு வந்து என்ன ஆகும் மெமரி வந்து ரிடூஸ் ஆகும் ஓகேங்களா சோ அந்த ஒரு பர்பஸ்க்காக நாம என்ன பண்றோம்னா இன்ஹெரிட்டன்ஸ் நாம யூஸ் பண்றோம் சோ அது இல்லாம நாம என்ன பண்ணலாம்னா இந்த கிளாஸ்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை நான் வந்து இங்க யூஸ் பண்ணனும் அப்படினா நாம என்ன பண்ணலாம்னு வந்துங்களா இன்ஹெரிட்டன்ஸ் நாம யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ப்ராப்பர்ட்டிஸ் மீன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனையோ சரி இல்ல பாத்தீங்க அப்படினா அது ஒரு வேரியபிளோ சரி நாம என்ன பண்ணலாம்னா இந்த சைல்ட் கிளாஸ்ல வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அதாவது பேரண்ட் கிளாஸ்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாமே நாம என்ன பண்ணலாம்னா இன்ஹெரிட்டன்ஸ் மூலமா சைல்ட் கிளாஸ்ல வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா சோ இப்போ நான் என்ன பண்றேன்னு வந்துங்களா இந்த சைல்ட் கிளாஸ் கூட இந்த பேரண்ட் கிளாஸ இன்ஹெரிட் பண்றேன் ஜஸ்ட் ஓபன் பிராக்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த பேரண்ட் கிளாஸ் வந்து இன்ஹெரிட் பண்றோம் ஓகேங்களா இன்ஹெரிட்ஸ் பண்றனா ஒண்ணுமில்ல ஜஸ்ட் இந்த சைல்ட் கிளாஸ் குள்ள ஜஸ்ட் அந்த பேரண்ட் கிளாஸோட நேமை நீங்க பாஸ் பண்ணா போதும் ஆட்டோமேட்டிக்கா நாம என்ன பண்ணலாம்னா இந்த கிளாஸ்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாமே யூஸ் பண்ணிக்க முடியும்
ஓகேங்களா ஸோ அது இப்போ வந்து இன்னெட் பண்ணியாச்சு இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிங்கிள் இன்னெட்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் இது எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் தான் இப்போ இன்னெட் பண்ணியாச்சு இப்போ எப்படி நான் வந்து ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் வச்சுட்டு இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுமே கால் பண்ணுறது ஓகேங்களா இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறேன்னா பேரண்ட் கிளாஸ்க்கு தேவையில்லை ஜஸ்ட் வந்து சைல்டு கிளாஸ்க்கு ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம் இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஈக்குவல் எந்த கிளாஸுக்கு அப்படின்னா சைல்டு கிளாஸ்க்கு ஓகேங்களா சைல்டு கிளாஸ் என்ன பண்ணுறேன்னா ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணியாச்சு இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த ஒரு ஆப்ஜெக்ட் வச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் ஒன்னையும் ஃபங்க்ஷன் டூவையும் நம்ம அக்சஸ் பண்ண முடியும் எப்படின்னா இங்கே வந்து ஆப்ஜெக்ட் டாட் ஃபன் ஒன் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் டாட் ஃபன் டூ ஸோ ஆப்ஜெக்ட் டாட் ஃபன் டூ ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன் ஸோ நமக்கு அவுட்புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஃபஸ்ட் நம்ம பிரிண்ட் பண்ண ரிசல்ட்டாக நமக்கு வரும் இப்போ நான் வந்து ரன் பண்ணுற வச்சுக்கோங்களா அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் ஃபங்க்ஷன் ஒன் ஃபங்க்ஷன் டூ சொல்லி பிரிண்ட் ஆயிடுச்சு இது எப்போ நான் வந்து ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு அக்சஸ் பண்ண அப்படின்னா இந்த பேரண்ட் கிளாஸை இந்த சைல்டு கிளாஸ் கூட நான் வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா ஸோ இன்கேஸ் நான் வந்து இன்வைட் பண்ணலைன்னா நமக்கு வந்து கால் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கால் ஆகாது இப்போ இங்கே நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன் இப்போ நான் ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களா அவுட்புட்டில் கண்டிப்பாக எரர் காமிக்கும் இப்போ இங்கே ரன் பண்ணுற அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா சைல்டு ஆப்ஜெக்ட் ஆஸ் நோ ஆட்ரிபியூட் ஃபங்க்ஷன் ஒன் சொல்லி பிரிண்ட் ஆகுது ஓகேங்களா ஏன்னா சைல்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபங்க்ஷன் டூ தான் இருக்குது ஃபங்க்ஷன் ஒன் கிடையாது ஸோ அதனால் நமக்கு என்ன எரர் காமிக்குதுன்னா சைல்டு ஆப்ஜெக்ட் ஆஸ் நோ ஆட்ரிபியூட் ஃபங்க்ஷன் ஒன் சொல்லி எரர் காமிக்குது ஓகேங்களா அப்போ ஃபங்க்ஷன் ஒன் அப்படிங்கிறது வந்து சைல்டு கிளாஸில் கிடையாதுன்னு சொல்லி காமிக்குது அப்போ இந்த கிளாஸில் இருக்கிற ஃபங்க்ஷனை நான் சைல்டு கிளாஸ்லேருந்து அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னெட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுறேன்னா இங்கே வந்து பேரண்ட் கிளாஸை வந்து இன்னெட் பண்ணிக்கிறேன் ஸோ இந்தமாதிரி நம்ம பண்ணிட்டு வச்சுக்கோங்களா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா பேஸ் கிளாஸில் இருக்கிற ஃபங்க்ஷன் வேரியபிள்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா டிரைவ்டு கிளாஸில் யூஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா இன்னெட்னு சொல்லுவாங்க ஓகேங்களா ஜஸ்ட் வந்து இன்னெட் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து மெமரி வந்து அதாவது மல்டிபிள் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறது மூலிமா ஜஸ்ட் வந்து சிங்கிள் ஆப்ஜெக்ட் மூலிமாவே பேஸ் கிளாஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம வந்து டிரைவ் கிளாஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும் ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி அதாவது வேரியபிள்ஸ் இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த பேஸில் இருக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கிளாஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும் சரிங்களா ஸோ இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னெட்டன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைப் பார்க்கலாம் இப்போ வந்து இன்னெட்டன்ஸ்னால் என்னென்னு பார்த்தாச்சு இப்போ ஃபஸ்ட்டு டைப் என்னன்னா சிங்கிள் இன்னெட்டன்ஸ் ஓகேங்களா இப்போ நம்ம பார்த்த டைப் தான் சிங்கிள் இன்னெட்டன்ஸ் என்ன பண்ணுறேன்னா ஒரு அடிஷன் ப்ரோக்ராம் வச்சு நான் போடுறேன் ஓகேங்களா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன் கிளாஸ் பார்த்தீங்கன்னா அடிஷன் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா இப்போ இந்த கிளாஸில் ஒரு ஃபங்க்ஷன் நான் கிரியேட் பண்ண போகிறேன் டிஃபைன் ஆட்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நான் கிரியேட் பண்ணுறேன் இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வேரியபிள் நான் இன்புட்டாக கேட் பண்ணணும் ஓகேங்களா ஏன்னா ஆட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நம்பர் இருந்தால் தான் நம்ம ஆட் பண்ண முடியும் ஓகேங்களா அப்போ நான் அந்த ரெண்டு நம்பர் கேட் பண்ண போகிறேன் ஸோ எப்படி கெட் பண்ண போறேன்னா ஏ ஈக்குவல் இன்ட் ஆஃப் இன்புட் மெத்தட் ஓகேங்களா இந்த இன்புட் மெத்தட் என்ன பண்ணுறேன்னா ஒரு வேல்யூ கெட் பண்ண போகிறேன் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகிறதுக்காக என்டர் தி ஏ வேல்யூ ஓகேங்களா அப்போ என்ன பண்ணுறேன்னா ஏ வேல்யூ கெட் பண்ணி அதை இண்டிஜுவலாக கன்வெர்ட் பண்ணி ஏங்கிற வேரியபிளை ஸ்டோர் பண்ணிக்கிறேன் சேம் இதேமாரி என்ன பண்ணுறேன்னா பியோட வேல்யூ கெட் பண்ண போகிறேன் அப்போ என்டர் த பி வேல்யூ இது என்ன பண்ணுறேன்னா வேல்யூ கெட் பண்ணி அதை இண்டிஜுவலாக கன்வெர்ட் பண்ணி நான் வந்து பிங்கிற வேரியபிளை ஸ்டோர் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா இப்போ வேல்யூ கெட் பண்ணியாச்சு இப்போ நம்ம எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுனா ஜஸ்ட் சி ஈக்குவல் ஏ ப்ளஸ் பி நார்மலாக எப்பயும் போல் பண்ணுறது தான் ஜஸ்ட் சி ஈக்குவல் ஏ ப்ளஸ் பி கொடுத்துட்டோமா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ ஆட் ஆகி சியில் வந்து ஸ்டோர் ஆயிடும் ஓகேங்களா ஃபைனலாக என்ன பண்ணுறேன்னா பிரிண்ட் ஃபங்க்ஷனில் போயிட்டு அந்த சிவோட வேல்யூ பிரிண்ட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஜஸ்ட் நான் சிம்பிள் ப்ரோக்ராம் போடுறேன் ஓகேங்களா ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்டெட்டன்ஸ் கான்செப்ட்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேசிக்காகவே நான் அடிஷன் ப்ரோக்ராம் வச்சு நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் ஓகேங்களா இப்போ பிரிண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து டபுள் கோட்ஸ்குள்ளார அடிஷன் நான் டைப் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா அடிஷன் இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கமா கொடுத்துட்டு சிஇஓட வேல்யூ நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன் ஸோ இது வந்து ஒரு பேஸ் கிளாஸ் ஓகேங்களா இப்போ இந்த கிளாஸ்க்கு எப்படி ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா ஸோ இது வந்து செப்பரேட்டாக பண்ண வேணாம் ஜஸ்ட் நம்ம இன்னெட்டன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி கால் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இப்போ என்ன பண்ணுறேன்னா இன்னொரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன் ஸோ கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா சப்ராக்ஷன் ஓகேங்களா சப்ராக்ஷன் அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன பண்ண போகிறேன்னா பேஸ் கிளாஸை இந்த கிளாஸ் டிரைவ் கிளாஸ் கூட இன்னெட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறேன்னா அடிஷன் நான் கொடுத்துக்கிறேன் ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் வந்து இந்த சப்ராக்ஷன் கிளாஸில் ஒரு ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண போகிறேன் ஓகேங்களா டிஃபைன் சப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன் இந்த ஃபங்க்ஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம் ஸோ அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஏவோட வேலை கெட் பண்ணுவோம் பியோட வேலை கெட் பண்ணுவோம் அண்ட் தென் அதை வந்து சப்ராக்ட் பண்ணிவிட்டு பிரிண்ட் பண்ணுவோம் ஓகேங்களா ஜஸ்ட் இதை கூட அப்படியே கால் பண்ணி பேஸ் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா இங்கே ப்ளஸ் சிம்பிள் பார்த்தா என்ன பண்ணுறேன் மைனஸ் சிம்பிள் போட்டுக்கிறேன் ஸோ அடிஷனுக்கு பதிலாக நான் வந்து சப்ராக்ஷன் டைப் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா சப்ராக்ஷன் ஸோ ஃபைனலாக சிஓட வேலையை பிரிண்ட் பண்ணிக்கிறேன் ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணுறதுனா இந்த டெரைவ் கிளாஸ் மூலிமா நம்ம ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆப்ஜெக்ட் ஈக்குவல் சப்ராக்ஷன் கிளாஸுக்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணியாச்சு இப்போ ஆப்ஜெக்ட் இந்த ஆப்ஜெக்ட் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஆடுங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ண போகிறேன் அடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனை கால் பண்ண போகிறேன் ஓகேங்களா சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன்
இப்போ நமக்கு அவுட்புட்ல எப்படி பிரிண்ட் ஆகும் அப்படின்னா ரெண்டு வேல்யூ கெட் பண்ணும் ஏவோட வேல்யூ கெட் பண்ணும் பியோட வேல்யூ கெட் பண்ணும் ஸோ அதை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடிஷனில் வந்து அடிஷன் பண்ண வேலையை பிரிண்ட் ஆகிடும் சேம் அதே மாதிரி தான் சப்ராக்ஷன் ஓகேங்களா ஜஸ்ட் இப்போ நான் டயக்ராம் காமிக்கிறேன் ஓகேங்களா இப்போ இன்ஹெரிட்டன்ஸ் வந்து சிங்கிள் இன்ஹெரிட்டன்ஸ் ஒரு இமேஜ் வச்சிருக்கேன் ஜஸ்ட் அந்த இமேஜ் நான் காமிக்கிறேன் ஓகேங்களா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் இன்ஹெரிட்டன்ஸ் இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஸோ இது எப்படின்னா ஏங்கிறது பேஸ் கிளாஸ் ஓகேங்களா அப்போ சிங்கிள் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னா பேசிக்காகவே டூ கிளாஸ் தான் இருக்கும் ஓகேங்களா அப்போ ஏ கிளாஸ் ஒன்று இருக்கும் பி கிளாஸ் ஒன்று இருக்கும் இதில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேரண்ட் கிளாஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இது வந்து சைல்டு கிளாஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் ஓகேங்களா அப்போ ஏல இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நான் வந்து பி கிளாஸில் யூஸ் பண்ணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஏவோட கிளாஸை பி கூட நம்ம இன்ஹெரிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம பியில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா ஸோ இதான் வந்து சிங்கிள் இன்ஹெரிட்டன்ஸ் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ப்ரோக்ராம் போயிடலாம் ஸோ ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஃபைலை ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு வேலையை கெட் பண்ண சொல்லி கேட்கும் ஓகேங்களா ஃபஸ்ட்டு டென் ஏவோட வேலையை டென் நான் கொடுத்துக்கிறேன் பியோட வேலையை பார்த்தீங்கனா ஒரு டுவெண்ட்டி நான் கொடுக்குறேன் அப்படின்னா அவுட்புட்டில் வந்து அடிஷன் தேர்ட்டின் பிரிண்ட் ஆகிடும் ஸோ அந்த நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஆகும் திரும்ப வேல்யூ கேட்கும் ஸோ அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு கால் ஆனோன்னே நமக்கு இந்த ஏவோட வேலையும் பியோட வேலையும் கேட்கும் ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஏவோட வேலையை வந்து ஒரு ஃபிஃப்டி நான் கொடுக்குறேன் பியோட வேலையை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ இப்போ ஃபிஃப்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஆகி நம்மளுக்கு வந்து அவுட்புட்டில் வந்து சப்ராக்ஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லி பண்ணிட்டு ஆகும் ஓகேங்களா ஸோ இந்தமாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா இன்ஹெரிட்டன்ஸ் யூஸ் பண்ணி ஒரு சிங்கிள் ஆப்ஜெக்ட் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு ஃபங்க்ஷன் அந்த ஆடுங்கிற ஃபங்க்ஷன் கால் பண்ணிக்க முடியும் சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் கால் பண்ணிக்க முடியும் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃபங்க்ஷனை அக்சஸ் பண்ணிக்க முடியும் ஆடுங்கிற ஃபங்க்ஷனை வந்து இந்த சப்ராக்ஷன் கிளாஸ்லேருந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவாங்க சரிங்களா ஸோ அந்த நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம் சரிங்களா ஜஸ்ட் பாருங்கள் அந்த இமேஜ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஜஸ்ட் வந்து மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு பேஸ் கிளாஸ் கொடுப்போம் ஓகேங்களா ஒன்று வந்து ஏ அப்படிங்கிற ஒரு பேஸ் கிளாஸ் அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பி அப்படிங்கிற ஒரு பேஸ் கிளாஸ் ஓகேங்களா இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த ரெண்டு பேஸ் கிளாஸ் என்ன பண்ண போகிறேன்னா ஒரே ஒரு டெலிவரி கிளாஸ் கூட நான் வந்து இன்ஹெரிட் பண்ண போகிறேன் ஓகேங்களா அப்போ நம்ம எப்படின்னா சி ஒரு கிளாஸ் ஓகேங்களா சிங்கிறது ஒரு டெலிவரி கிளாஸ் இந்த சி டெலிவரி கிளாஸ் கூட இந்த ஏ கிளாஸையும் அண்ட் தென் பி கிளாஸையும் நான் என்ன பண்ணுறேன்னா இன்ஹெரிட் பண்ணுறதுனால நான் சியிலிருந்து ஏ இருக்கிற ஃபங்க்ஷனையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும் அண்ட் தென் பியில் இருக்கிற ஃபங்க்ஷனையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா ஃபங்க்ஷன் மட்டும் கிடையாது அந்த கிளாஸுக்கு எல்லா ப்ராப்பர்ட்டியுமே நம்ம என்ன பண்ணலாம்னா சியில் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா ஸோ இதான் பார்த்திங்க அப்படின்னா மல்டிபிள் இன்னர்னு சொல்லுவாங்க ஸோ நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து எப்படி போடணும் சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா என்னோடய சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்கிறேன் பைஜாம் சாஃப்ட்வேர் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு பேஸ் கிளாஸ் நான் கிரியேட் பண்ண போகிறேன் ஒன்று வந்து அடிஷனுக்காக பேஸ் கிளாஸ் அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ராக்ஷனுக்கான ஒரு பேஸ் கிளாஸ் ஓகேங்களா ஸோ என்ன பண்ணுறேன் ஜஸ்ட் அந்த கோட் நாங்கள் டைப் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா கிளாஸ்ட்டை கிரியேட் பண்ணுறேன் ஒன்று வந்து அடிஷன் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ராக்ஷன் ஓகேங்களா ஜஸ்ட் அந்த கிளாஸ் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு ஸோ கிளாஸ் சப்ராக்ஷன் ஓகேங்களா ஸோ இப்போ இந்த அடிஷன் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆஸ் யூஷுவல் ரெண்டு வழி கிரியேட் பண்ண போகிறேன் இங்கே வந்து பாஸ் நான் கொடுத்துட்றேன் ஜஸ்ட் இந்த அடிஷன் கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் நான் கிரியேட் பண்ண போகிறேன் ஸோ டிஃபைன் ஆடுங்க ஒரு ஃபங்க்ஷன் ஸோ இந்த ஆடுங்கிற ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேலையை கெட் பண்ண போகிறேன் ஓகேங்களா ஸோ ஏ ஈக்குவல் ஸோ இன்ட் ஆஃப் இன்புட்டு ஸோ இன்புட் மெத்தட் மூலிமா நான் வந்து வேல்யூ கெட் பண்ண போகிறேன் ஸோ ஃபஸ்ட்டு என்டர் த ஏ வேல்யூ ஓகேங்களா ஏ வேல்யூ கெட் பண்ணியாச்சு நெக்ஸ்ட் வந்து பி வேல்யூ கெட் பண்ணிக்கலாம் ஸோ அதை ஜஸ்ட் கண்ட்ரோல் டி கொடுத்து டூட் கீழே எடுத்துக்கிறேன் இங்கே வந்து என்டர் த பி வேல்யூ ஸோ பி வேல்யூ கெட் பண்ணியாச்சு இது என்ன பண்ணுறேன்னா பிங்கிற வேரியபிள் வச்சுக்கிறேன் ஸோ இப்போ நம்ம ஆன்சர் சொல்லி என்ன பண்ண போகிறோம்னா சி ஈக்குவல் ஏ ப்ளஸ் பின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா அது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் செட் பண்ணல அடிஷன் நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன் ஸோ அடிஷன் ஜஸ்ட் கோல்னு வச்சுட்டு கமா கொடுத்து என்ன பண்ணுறேன் சி நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன் இப்போ சேம் என்ன பண்ண போகிறோம்னா சப்ராக்ஷன் கிளாஸ் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா சிங் வந்து டிஃபைன் சப்புன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நான் கிரியேட் பண்ணுறேன் ஸோ இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறேன்னா ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுறேன்னா ஏ வேல்யூ பி வேல்யூ கெட் பண்ண போகிறேன் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா அதை வந்து சப்ராக்ஷன் பண்ணி பிரிண்ட் பண்ண போகிறேன் ஓகேங்களா ஸோ இங்கே வந்து ஏ வேல்யூ கெட் பண்ணியாச்சு பி வேல்யூ கெட் பண்ணியாச்சு ஜஸ்ட் நான் வந்து சப்ராக்ஷன் பண்ணிக்கிறேன் ஸோ நீங்கள் நேம் பார்த்தீங்க அப்படின்னா நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் சப்ராக்ஷன் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் ஓகேங்களா மல்டிபிள் இன்ஹெரிட்னா இப்போ இது ஒரு பேஸ் கிளாஸ் அடிஷன் ஒரு பேஸ் கிளாஸ் சப்ராக்ஷன் வந்து ஒரு பேஸ் கிளாஸ் ஓகேங்களா இப்போ வந்து ஒரே ஒரு டிரைவ் கிளாஸ் யூஸ் பண்ண போகிறோம் அந்த கிளாஸ்லேருந்து தான் என்ன பண்ண போகிறோம்னா இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் அக்சஸ் பண்ண போகிறேன் ஓகேங்களா அது எப்படின்னா இங்கே வந்து ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன் ஸோ கிளாஸ் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்புட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன் ஓகேங்களா இந்த கிளாஸில் வந்து என்ன பண்ண போகிறோம் மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னா ரெண்டு பேஸ் கிளாஸையும் ஒரே ஒரு டெரைவ் கிளாஸ் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்ஹெரிட் பண்ணுவோம் அது எப்படின்னா இந்த அடிஷன் கிளாஸ் நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன் ஓகேங்களா இந்த அடிஷன் கிளாஸ் தான் இந்த இன்புட் கிளாஸ் கூட என்ன பண்ணுறேன் இன்ஹெரிட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஏன்னா இதான் டெரைவ் கிளாஸ் இன்புட் அப்படிங்கிற டெரைவ் கிளாஸ் அடிஷன் வந்து பேஸ் கிளாஸ் ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேஸ் கிளாஸ் என்ன பண்ணிக்கிறேன் இன்ஹெரிட் பண்ணிட்டேன் இப்போ செகண்ட் பேஸ் கிளாஸ் எடுத்துக்கிறேன் சப்ராக்ஷன் ஸோ இதை என்ன பண்ணுறேன்னா இந்த டெரைவ் கிளாஸ் கூட நான் இன்ஹெரிட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா இப்போ இந்தமாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா கமா கொடுத்துட்டு
ஒவ்வொரு கிளாஸையும் நம்ம வந்து இன்னேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு பேஸ் கிளாஸை இந்த இன்புட் கிளாஸ் கூட இன்னேட் பண்ணியாச்சு. அப்போ இது வந்து என்ன சொல்லணும்னா மல்டிபிள் இன்னேட்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ நான் வந்து மூணு கிளாஸுக்குன்னா மூணு கிளாஸுக்கு வந்து மூணு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி நம்ம அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும்னு நெசரி கிடையாது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றேன்னா, இந்த கிளாஸ் இன்புட் கிளாஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ண போறேன், பேஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப ஏன்னா வந்து இங்கே அடிஷன் கிளாஸும் சப்ராக்ஷன் கிளாஸும் நம்ம இந்த இன்புட் கிளாஸ் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னேட் பண்ணிக்கிறதுனால ஜஸ்ட்டு இந்த பேஸ் கிளாஸ்லேருந்து அதாவது இந்த டிரைவ் கிளாஸ்லேருந்து என்ன பண்ணலான்னா இந்த அடிஷன் ஃபங்க்ஷனையும் சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனும் கால் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஆட் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன், நெக்ஸ்ட் வந்து சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து கால் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒரு கோலன் வச்சுக்கலாம், ஆட் ஃபங்க்ஷனும் கால் பண்ணியாச்சு, சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனும் கால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த இன்புட் அப்படிங்கிற கிளாஸுக்கு வந்து ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணால் மட்டும் போதும். இந்த அடிஷன் கிளாஸுக்கும் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண தேவையில்லை, சப்ராக்ஷன் கிளாஸுக்கும் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இந்த இன்புட் அப்படிங்கிற கிளாஸுக்கு வந்து ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணுறேன். ஆப்ஜெக்ட் ஈக்குவல் எந்த கிளாஸுக்குன்னா இந்த இன்புட் அப்படிங்கிற கிளாஸுக்கு வந்து ஒரு ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஆப்ஜெக்ட் என்ன பண்ண போகிறேன்னா பேஸ் அப்படிங்கிற கிளாஸை வந்து ஃபங்க்ஷனை வந்து அக்சஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அடிஷன் கிளாஸ் ஃபங்க்ஷன்லையும் அந்த சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் நமக்கு வந்து எரர் காமிக்குது. என்ன அப்படின்னா இந்த கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக செல்ஃப் அப்படிங்கிற ஆர்குமெண்ட் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ணுறேன்னா வெளியே நான் அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா செல்ஃப் அப்படிங்கிற கீவேர்டு நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? எப்படின்னா பார்த்தீங்கன்னா செல்ஃப் டாட் ஆட் ஃபங்க்ஷன் கால் பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டாட் சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த அடிஷன் ஃபங்க்ஷன் அக்சஸ் பண்ணிக்க முடியும், அண்ட் தென் சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த மூணு கிளாஸுக்கும் நான் வந்து இண்டிவிஜுவலாக ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் கால் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஆடிஷன் கிளாஸையும் சப்ராக்ஷன் கிளாஸ்லையும் நான் இன்புட் அப்படிங்கிற கிளாஸ் கூட இன்னேட் பண்ணதுனால நான் வந்து என்ன பண்ணலாம், இங்கேருந்து ஒரே ஒரு கிளாஸ்க்கு இந்த இன்புட் அப்படிங்கிற கிளாஸ்க்கும் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி ஆப்ஜெக்ட் டாட் பேஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன். அப்போ இந்த பேஸ் ஃபங்க்ஷன் கால் ஆன உடனே நமக்கு ஆட்டோமேட்டிக் என்னாகும், ஆடுக்கு ஃபங்க்ஷன் கால் ஆகும், அண்ட் தென் பண்ண சப்ராக்ஷன் ஃபங்க்ஷனும் கால் ஆகும். ஓகேங்களா? இது எப்படி கால் ஆகுதுன்னா நான் வந்து இந்த அடிஷன் கிளாஸையும் சப்ராக்ஷன் கிளாஸையும் இந்த டிரைவர் கிளாஸ் இன்புட் கிளாஸ் கூட நான் வந்து இன்னேட் பண்ணிக்கிறேன். ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் ப்ளஸ் அந்த கிளாஸில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து மல்டிபிள் இன்னேட்டன்ஸ். ஜஸ்ட் இதை வந்து ரன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ஏ வழி கேட்குது. ஓகேங்களா? எப்படின்னா இப்போ இன்புட் கிளாஸ்க்கு வந்து ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணி பேஸ் ஃபங்க்ஷன் கால் பண்ணதுனால ஃபர்ஸ்ட் வந்து அடிஷனுக்கான ஃபங்க்ஷன் வந்து காலாக இருக்குது, அதனால் வந்து ஏவோட வழி கேட்குது. இப்போ 50 வேலை கொடுக்குறேன், நெக்ஸ்ட் வந்து ஒரு 25 நான் கொடுத்தேன் அப்படின்னா அவுட்புட் 75 பிரிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? அது நெக்ஸ்ட் வந்து சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் வந்து காலாயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு 100 வேலையை கொடுத்துட்டு இங்கே 50 வேலை நான் கொடுத்தா அப்படின்னா அவுட்புட்டில் வந்து பேலன்ஸ் 50 தான் பிரிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா மல்டிபிள் இன்னர்டன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அண்ட் தென் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி லெவல் இன்னேட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் நான் வந்து ஒரு இந்த இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ மல்டி லெவல் இன்னேட்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ மல்டி லெவல் இன்னேட்டன்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேஸ் கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஏங்கிறது வந்து ஒரு பேஸ் கிளாஸ், அதுக்கு கீழே என்ன பண்ணுறேன்னா பீன்னு சொல்லி ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களா, அது வந்து ஒரு இன்டர்மீடியட் கிளாஸ். ஓகேங்களா? அது ஒரு டிரைவ் கிளாஸ்னு வச்சுக்கலாம். ஸோ அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது ஒரு டிரைவ் கிளாஸ். ஓகேங்களா? அப்போ நான் ஒரு மூணு கிளாஸ் கிரியேட் பண்ணுறேன். இந்தமாரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஏ கிளாஸ் வந்து பி கூட இன்னேட் பண்ணிக்கலாம், பி கிளாஸ் வந்து சி கூட இன்னேட் பண்ணிக்கலாம். இந்தமாரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கிளாஸ் இன்னொரு கிளாஸ் கூட இன்னேட் பண்ணிட்டே போகிறது தான் வந்து மல்டி லெவல் இன்னேட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பேஸ் கிளாஸ், இது வந்து ஒரு இன்டர்மீடியட் கிளாஸ், அண்ட் தென் பண்ணால் இது வந்து டிரைவர் கிளாஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து எப்படி போடுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பைத்தான் சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மல்டி லெவல் இன்னேட்டன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மல்டி லெவல் இன்னர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பேசிக்காக வந்து ஒரு மூணு கிளாஸ் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ அந்த கிளாஸ் வந்து எப்படி நம்ம இன்னேட் பண்ண போகணும் சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன்னா ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணுறேன். ஜஸ்ட் நம்ம நார்மலாக அடிஷன் ப்ரோக்ராம் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து இந்த அடிஷன் அப்படிங்கிற கிளாஸ் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ கிளாஸ் வந்து அடிஷன் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலாக ஆடுங்கிற ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணி நம்ம ஏபி வேல்யூ கிரியேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அப்படி நம்ம கெட் பண்ணியிருக்கோம். நான் என்ன பண்ணுறேன்னா மல்டிபிள் இன்னேட்டன்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி அந்த கோட் நம்ம போட்டிருக்கோம், ஜஸ்ட் நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அடிஷன் கிளாஸோட கோட் நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனை காப்பி பண்ணிவிட்டு இந்த மல்டி லெவலில் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடிஷன் கிளாஸில் ஆடிங் ஃபங்க்ஷனை வந்து கிரியேட் பண்ணுறேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏவோட வேல்யூ பியோட கெட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா சப்ராக்ஷன் கிளாஸ். ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போ இந்த கோட் நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ சப்ராக்ஷன் கிளாஸ் வந்து காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கே வந்து இங்கே நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
सबाक्शन क्लास क्रिएट पड़ी अंद क्लास सब फंक्शन क्रिएट पड़ी नाम वैल्यू एबी वैल्यू कट पड़े माइनस पड़ी नम्बर प्रिंट पड़िया ओके सो इत नम इनवेट पड़नों अब वो अडिशन क्लास पड़े सबाक्शन क्लासो ना इनवेट पड़पे सो इन नम्बर पड़ो अब अब सिंगल इनवेटेंस रे क्लास अडिशन क्लास सबाक्शन क्लास सबाक्शन क्लास अडिशन क्लास इनवेट पड़े अब इत वो सिंगल इनवेटेंस आलरे पात ओके मल्टी लेवल इनवेटेंस अब ना इत की इन क्लास ना क्रिएट पड़पे ओके क्लास पाती जस्ट वो क्लास वो कॉल फंड क्लास ना क्रिएट पड़े ओके इतना पड़ेना इत सबाक्शन क्लास वो इनवेट पड़पे यदना इत कॉल फंड अभी क्लास इनवेट पड़े ओके अदर क्लासाचा इत कॉल फंड क्लास पड़पा जस्ट और फंक्शन ना क्रिएट पड़े डिफाइन कॉल फंक्शन डिफाइन पड़े फंक्शन पड़ेना और रे फन वो कॉल पड़पे आड फन कॉल पड़पे अंडन पाती सबाक्शन फंक्शन कॉल पड़पे इंवे सेल्फ डॉट ऐड अंडन पाती सेल्फ डॉट सबाक्शन फंक्शन सब ओके रे फन कॉल पड़ी ओके वो मल्टिपल इनवेटे ना इतमें पड़ी अंदर पाता इंत मल्टी लेवल नहीं पड़ी कटीना मल्टिपल इनवेट पाती ए क्लास वो अडिशन क्लास अंडन बी क्लास वो सबाक्शन क्लास ओके रे क्लास पड़ी अडिशन क्लास सबाक्शन इनवेट पड़े रे क्लास पड़ी क्लास इनपुट अभी क्लास इनवेट पड़ी ओके वो मल्टी मल्टिपल इनवेटेंस इवे मल्टी लेवलना अडिशन क्लास सबाक्शन इनवेट पड़े अब सबाक्शन क्लास वह कॉल फंड क्लास इनवेट पड़े ओके इनमें नम्बर और क्लास इन क्लास वो इनवेट पड़े अब अब वो मल्टी लेवल इनवेटेंस ओके फंक्शन वो एपी कॉल पड़ना अब कॉल फंड अभी क्लास के वो ऑब्जेक्ट नंबर क्रिएट पड़ा ओके ऑब्जेक्ट ईक्वल कॉल फंड क्लास के ऑब्जेक्ट ना क्रिएट पड़िया कॉल पड़ेप जस्ट कॉल फंक्शन कॉल पड़ा बोलो ओके पांग कॉल फंड क्लास वो फंक्शन डिफाइन पड़ी कॉल फंक्शन अब पड़े अब ऑब्जेक्ट डॉट कॉल फंक्शन कॉल पड़े ऑटोमेटिक नम्बर ऐड फंक्शन कॉल आगे सबाक्शन फंक्शन कॉल आगे अब वैल्यू गेट पड़ी नाम नार्मला प्रोसेस पड़ी ओके रन पड़े अवटपुट वो एवोड वैल्यू के ना वो हंड्रेड को नेक्स्ट वैल्यू वो फिफ्टी ना कोई अवटपुट वो 150 नेक्स्ट सबाक्शन फंक्शन कॉल आई वो 30 वैल्यू को बी और वैल्यू 50 ना कोई अब अवटपुट बैलेंस 50 वो प्रिंट आई ओके नम्बर पड़ोना मल्टिपल मल्टी लेवल इनवेटेंस नाम यूस पड़ी सो मल्टी लेवल इनवेटेंस और क्लास इन क्लास इनवेट पड़े अब मल्टी लेवल इनवेटेंस ओके सो देन नेक्स्ट नम्बर पाकपो टॉपिक पाती हाइड्रेटिकल इनवेटेंस पी पाक सर सो पाती ना वो जस्ट अंत इमेज ना ओपन पड़ी पड़ी अब बेस क्लास को बेस क्लास अंडन बी सी डी अभी पाती वो डिराइव्ड क्लास ओके पड़पोना इंपा पड़ा एवो क्लास बी को इनवेट पड़ी अंडन पाती सी को इनवेट पड़ी अंडन डी को इनवेट पड़ी ओके अब क्लास वो वो क्लास को नाम इनवेट पड़ेदा वो हाइड्रेटिकल इनवेटेंस ओके पड़पोना एल्ड और क्लास ना क्रिएट पड़पे अंडन बीसी रे क्लास ना क्रिएट पड़ी डी नम्बर क्रिएट पड़ा क्रिएट पड़ा ओके प्रॉब्लम क्या है सर नाम एतने क्लास में क्रिएट पड़ी डिराइव्ड क्लास ओके अब फर्स्ट और बेस क्लास ना क्रिएट पड़ पे रे डिराइव्ड क्लास यूस पड़ी ना वो पड़ेना हाइड्रेटिकल इनवेटेंस पे ना सोलपे ओके जस्ट इन इमेज ना क्लोज पड़ी इतना पाइथन सॉफ्टवेयर ओपन पड़ी ओके लिए पाती ऑलरेडी मल्टी लेवल मल्टिपल इनवेट पे पात पड़े अब हाइड्रेटिकल इनवेटेंस ओपन पड़ी ओके सो हाइड्रेटिकल इनवेटेंस पाती फर्स्ट वो फंक्शन और क्लास ना क्रिएट पड़पे क्लासन गेटन और क्लास ना क्रिएट पड़पे सो क्लास गेट ओके क्लास पाती रे वाले गेट पड़पे ओके अगर डिफाइन और फंक्शन डिफाइन पड़े गेट इनपुट अभी गेट इन ना कोई सो इत फन पाती एवोड वाली बीओ वाले गेट पड़पे सो अगर पाती आलरे कोड एल जस्ट वो कोड ना का पड़ी पेस पड़ी करें ओके वाले गेट पड़ी अंडन बीओ वाले गेट पड़िया नाम एपी नम्बर प्रास पड़पर अब अडिशन सबाक्शन रे क्लास ना क्रिएट पड़पे ओके बेस क्लास ओके पड़े कमेंड एल्दिक्रेन बेस क्लास ओके सो नेक्स्ट पाती इन क्लास नम्बर क्रिएट पड़पो सो क्लास पाती अडिशन अभी क्लास सो अडिशन क्लास सो इत क्लास पाती फंक्शन ना वो एल्करें फंक्शन आड फंक्शन सो डिफाइन आड फंक्शन इन आड फंक्शन वो नाम पड़पा एपी नाम नार्मला वैल्यू गेट पड़ो पाती एबी वैल्यू गेट पड़ो ओके नम्बर गेट पड़पा इंटर ना डिफेन पड़पे सो ना अगेन वो एबी ना कुछ वैल्यू गेट पड़पे ना वो इनवेट पड़ी के गेट अभी क्लास
இந்த அடிஷன் கிளாஸோ இனேட் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? அப்படி தான கொடுத்துருக்காங்க இமேஜ்ல. ஏ கிளாஸ் வந்து நம்ம பி கோட இனேட் பண்றோமா, அந்த நெக்ஸ்ட் சி கோட இனேட் பண்றோம், டி கோட இனேட் பண்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து பேஸ் கிளாஸ், இது வந்து ஏ கிளாஸ்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ இது வந்து ஜஸ்ட் நான் கமா கொடுத்துறேன், இது வந்து ஏ கிளாஸ் கூட நீங்க வச்சுக்கலாம். சோ ஏ கிளாஸ் ஓகேங்களா? இப்போ இந்த ஏ கிளாஸ் என்ன பண்றோம், இது வந்து பி கிளாஸ்னு வச்சுக்கலாம். சோ பி கிளாஸ் ஓகேங்களா? இப்போ இந்த ஏ கிளாஸ் என்ன பண்ணுறேன், இந்த பி கிளாஸ் கூட நான் இன்வைட் பண்ணியாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணோன்னா இந்த ஃபங்க்ஷன் அக்சஸ் பண்ணிக்கலாமா இந்த கிளாஸ்ல இருந்து? அப்போ இங்கே என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் செல்ஃப் டாட் கெட் இன் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன். ஓகேங்களா? கெட் இன் ஃபங்க்ஷனை கால் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஏபி வேல்யூ வந்து கெட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே எப்படி நம்ம ஆட் பண்ண போகிறோம்னா சி ஈக்குவல் செல்ஃப் டாட் ஏ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் செல்ஃப் டாட் பின்னு சொல்லிட்டு நான் இந்த ரெண்டு வேரியபிளை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த ஏபிங்கிற வேரியபிள் இங்கே வெளியே யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே என்ன பண்ணலான்னா செல்ஃப் கொடுக்கணும். இப்போ செல்ஃப் டாட் ஏ அண்ட் தென் செல்ஃப் டாட் பி. ஓகேங்களா? செல்ஃப் டாட் ஏ செல்ஃப் டாட் பி கொடுத்துக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஏபிங்க வேல்யூ வந்து நம்ம வெளியே யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ ஆட் பண்ணி சியில் வச்சுருக்கிறேன். ஃபைனலாக வந்து சி நான் ப்ரிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ரிண்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அடிஷன் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அடிஷன் ஸோ இங்கே வந்து கமா கொடுத்து சி நான் ப்ரிண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து அடிஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா சி கிளாஸ் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். அதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா இங்கே வந்து கிளாஸ் கிளாஸோட நேம் வந்து சப்ராக்ஷன் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். சப்ராக்ஷன் கிளாஸ் இந்த கிளாஸ் என்ன பண்ண போகிறேன்னா அகெயின் இந்த கெட்டின் ஃபங்க்ஷன் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த கெட்டுங்கிற கிளாஸ் நான் வந்து இனேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? எந்த எந்த கிளாஸ் போகிறேன்னா இந்த சப்ராக்ஷன் கிளாஸ் போட. ஸோ இப்போ கெட் ஃபங்க்ஷன் நான் இனேட் பண்ணியாச்சு. இது நம்ம என்ன பண்ணணும்னா சி கிளாஸ்னு வச்சுக்கலாம். சி கிளாஸ் ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ஏ கிளாஸை இந்த சி கிளாஸ் கூட இன்வைட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்புட் மெத்தட் நம்ம கெட் பண்ணணும். ஓகேங்களா? கெட் இன் ஃபங்க்ஷனை கால் பண்ணணும். சேம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செல்ஃப் டாட் கெட் இன் இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறேன்னா அங்கே கால் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம டிஃபைன் பண்ணணும் இல்லையா? ஏன்னா கிளாஸ் நம்ம கிரியேட் பண்ணியாச்சு, இதுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நம்ம டிஃபைன் பண்ணணும். ஸோ டிஃபைன் சப்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனை வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன். சப் ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறனா செல்ஃப் டாட் கெட் இன் ஃபங்க்ஷன் கால் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த ஏபி வேலையும் கெட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஏ வேலையும் பி வேலையும் கெட் பண்ணுறோம், அந்த திருப்பி இங்கே வந்து ஏ வேலையும் வேலையும் பி வேலையும் கெட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக ஜஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் மட்டும் கால் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இந்த நமக்கு வந்து கோட் ரெடியூஸ் ஆகும் இல்லை, ஏன்னா ஏபி வேலையும் கெட் பண்ணிக்கும். நம்ம ஒவ்வொரு டைம் இங்கே போகிறதுக்கு பதிலாக ஒரு டைம் இந்த ஃபங்க்ஷன் கால் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏ வேலையும் பி வேலையும் கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதனால் நமக்கு வந்து கோட் ரெடியூஸ் ஆகும். ஸோ இப்போ வேலையை கெட் பண்ணியாச்சு. அதை என்ன பண்ண போகிறேன்னா நான் வந்து சப்ராக்ஷன் பண்ண போகிறேன். ஸோ சேம் இங்கே இங்கே பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ சி ஈக்குவல் செல்ஃப் டாட் ஏ ப்ளஸ்க்கு பதிலாக மைனஸ் போட்டு செல்ஃப் டாட் பி நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே அடிஷன் பதில் என்ன பண்ணலாம்னா சப்ராக்ஷன் நம்ம டைப் பண்ணிக்கலாம். சப்ராக்ஷன் ஓகேங்களா? இப்போ சி வேல்யூ பிரிண்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ எந்த கிளாஸ்க்கு நம்ம வந்து ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணி கால் பண்ண போகிறோம் அப்படின்னா அடிஷன் கிளாஸுக்கு தனியாக நம்ம ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த கிளாஸ் வந்து இந்த கிளாஸோட இன்னிட் ஆயிருக்கு, இந்த கிளாஸ் தனியாக வந்து இந்த கிளாஸோட இன்னிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு கிளாஸுமே நம்ம ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? இது இந்த கிளாஸும் நம்ம ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண தேவையில்லை, கெட்டுங்கிற கிளாஸுக்கு நம்ம ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண தேவையில்லை, ஏன்னா வந்து இங்கே இன்னிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு கிளாஸ் மட்டும் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணால் மட்டும் போதும். நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே வந்து ஆப்ஜெக்ட் ஒன் கிரியேட் பண்ணுறேன். ஸோ எந்த கிளாஸ்க்குனா அடிஷன் கிளாஸுக்கு. ஸோ அப்போ ஆப்ஜெக்ட் ஒன் டாட் ஆடுங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அண்ட் தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் டூ ஈக்குவல் எந்த கிளாஸ்னா சப்ராக்ஷன் கிளாஸுக்கு. ஸோ இந்த கிளாஸ்க்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ கால் பண்ணுறப்ப ஆப்ஜெக்ட் டூ டாட் சப் ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரன் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா ஹைரார்க்கல் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? அப்போ கெட்டுங்கிறது பேஸ் கிளாஸ் இல்லைன்னா ஏ கிளாஸ்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த ஏ கிளாஸ் என்ன பண்ணுறேன் பி கிளாஸ் கூட இனேட் பண்ணிக்கிறேன். அகைன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதே ஏ கிளாஸை நான் சீக்கிரம் இனேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே எப்படின்னா ஒரு கோல் வச்சுட்டு ஏ கிளாஸ் நான் ட்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏ கிளாஸில் கூட இனேட் பண்ணியிருக்க முடியா பி கூட, அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஏ கிளாஸ் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா ஏ கிளாஸை நான் சீக்கிரம் இனேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹைரார்க்கல் இன்ஹெரிட்டன்ஸ். நீங்கள் வந்து இன்னொரு கிளாஸும் கிரியேட் பண்ணிக்கலாம். டிங்கிற கிளாஸ் கிரியேட் பண்ணிவிட்டு அந்த டி கிளாஸ் கூட ஏ கிளாஸ் வந்து இன்ஹெரிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து ரன் பண்ணுறேன். அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா அகைன் நம்மளுக்கு ஏ வலி கேட்குது. நான் வந்து ஒரு 150 கொடுக்குறேன் அண்ட் இன்னொரு 25 நான் கொடுக்குறேன். ஸோ அவுட்புட்டில் வந்து 175 பிரிண்ட் ஆயிரும். ஸோ சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் கால் ஆயிடுச்சு. சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் வந்து இங்கே ஒரு 20 கொடுக்குறேன். பி வலி 5 நான் கொடுத்தேன்னா 15 சொல்லி நமக்கு பிரிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஹைரார்க்கல் இன்ஹெரிட்டன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அண்ட் தென் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன்னா அந்த ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸோட இமேஜ் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்காக வந்து ஒரு 4 கிளாஸ் கிரியேட் பண்ண போகிறோம். இது வந்து ஏங்கிறது ஒரு பேஸ் கிளாஸ், இந்த பிசிங்கிறது வந்து இந்த ஏ கிளாஸோட டிரைவ் கிளாஸ். ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா பி கிளாஸையும் சி கிளாஸையும் என்ன பண்ணுறேன் அகெயின் ஒரு டிரைவ் கிளாஸ் கூட நான் வந்து இன்ஹெரிட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸும் அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா
ஹைடாலிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ் சேர்ந்தது தான் வந்து ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் டி கிளாஸ் விட்டுருங்களேன், ஸோ டி கிளாஸ் விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து ஏபிசி இந்த மூணு கிளாஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா அது வந்து என்னன்னா ஹைடாலிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? அதுவே நான் இப்போ ஏ கிளாஸ் நான் விட்டுறேன், இப்போ ஏ கிளாஸ் வந்துட்டு நான் வந்து விட்டுறேன். இப்போ பிசிடி அப்படின்னா இந்த மூணு கிளாஸ் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸும் அந்தன் பார்த்தீங்கன்னா ஐதாரிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ் சேர்ந்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட் அந்த இமேஜ் நான் ஓப்பன் பண்ணுறேன், இங்கே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன், மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐதாரிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ ஏ கிளாஸ், இப்போ நீங்கள் வந்து டியை விட்டுருங்க, டி கிளாஸ் நமக்கு தேவையில்லை. இப்போ ஏ கிளாஸ் வந்து என்ன பண்ணுறேன்னா பி கோட சி கோட நேர் பண்ணிக்கிறேன்னா அப்போ இந்த இந்த ஹைபிரிட் பாருங்கள் ஏவை பி கோடையும் சி கோடையும் நேர் பண்ணியாச்சு, இது வந்து என்னன்னா ஐதாரிக்கல். ஓகேங்களா? இப்போ வந்து மல்டிபிள் பார்த்தீங்க அப்படின்னா பியும் சியும், அதாவது ஏ ஏவும் பியும் என்ன பண்ணிக்கனா சி கோடையும் நேர் பண்ணியிருப்பேன், இது வந்து மல்டிபிள். அப்போ இந்த மல்டிபிள் இருக்குது பார்த்தீங்களா, இல்லை பார்த்தீங்கன்னா பியும் சி என்ன பண்ணுறேன் டி கோடையும் நேர் பண்ணுறேன். ஸோ இப்போ ரெண்டு டைமும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மல்டிபிளும் ஐதாரிக்கலும் சேர்ந்தது தான் வந்து ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்போ நம்ம ப்ரோக்ராம் பார்க்கணும்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த இமேஜ் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்கிறேன், இங்கே பார்த்தீங்கன்னா ஐபெட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஐபெட் இன்ஹெரிட்டன்ஸ். ஸோ இங்கே ஐபெட் இன்ஹெரிட்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா கெட்டுன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நான் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐதாரிக்கலில் பார்த்துருப்போம். ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இந்த கோடை நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன், இந்த கெட்டு கிளாஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அடிஷன் கிளாஸ் சப்ராக்ஷன் கிளாஸ். ஓகேங்களா? இந்த கோடை நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஐதாரிக்கலும் அந்த பார்த்தீங்கன்னா மல்டிபிளும் சேர்ந்து தான் வந்து ஐபெட்னு சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த கிளாஸ் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன், ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம வந்து கோட் டைப் பண்ண முடியாது இல்லையா. ஜஸ்ட் இந்த கோட் நான் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு ஐபெட்டில் ஃபஸ்ட் நான் போட்டுக்கிறேன். அப்போ கெட்டுங்கிற ஃபங்க்ஷனாக அடிஷன் கோட இன்ஹெரிட் பண்ணியாச்சு, சப்ராக்ஷன் கோட இன்ஹெரிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏங்கிற கிளாஸை பி கோட இன்ஹெரிட் பண்ணியாச்சு, சி கோட இன்ஹெரிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், பியும் சியும் என்ன பண்ணுறேன்னா டி கோட இன்ஹெரிட் பண்ணணும் இல்லையா. ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா சிங்க் வந்து என்ன பண்ணுறேன்னா இன்னொரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ண போகிறேன், அடுத்த மீட்டிங் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ அந்த கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிஷன் கிளாஸையும் சப்ராக்ஷன் கிளாஸையும் என்ன பண்ணுறேன் இன்ஹெரிட் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? ஜஸ்ட் அந்த இமேஜ் பாருங்கள், இமேஜ் பார்த்தா உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஓகேங்களா? இப்போ அடுத்த மெல்டிங் சொல்லிட்டு ஒரு கிளாஸ், இதுதான் வந்து என்னன்னா இந்த டி கிளாஸ். ஓகேங்களா? ஆல்ரெடி ஏ கிளாஸு வந்து கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸு, பிசி பார்த்தினா அடிஷன் சப்ராக்ஷன் கிளாஸு, டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கிரியேட் பண்ணால் அடுத்த மெல்டிங் அப்படிங்கிற கிளாஸ். ஓகேங்களா? அப்போ கெட்டுங்கிற கிளாஸ் வந்து அடிஷன் கிளாஸ் கூடயும் இன்னர் பண்ணியாச்சு, அண்ட் தென் சப்ராக்ஷன் கிளாஸ் கூட இன்னர் பண்ணியாச்சு. அதாவது பி கிளாஸ் கூடயும் சி கிளாஸ் கூடயும் இந்த ஏ கிளாஸை வந்து இன்னர் பண்ணியாச்சா. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா இது வந்து டி கிளாஸ். ஓகேங்களா? அர்த்தமெட்டிக் அப்படிங்கிறது வந்து டி கிளாஸ். இந்த கிளாஸ் கூட என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பி கிளாஸையும் பி கிளாஸ் அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சி கிளாஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டு கிளாஸ் என்ன பண்ணுறேன்னா இந்த டி கிளாஸ் கூட இன்வைட் பண்ணியிருக்கேன். அப்போ இது வந்து என்னன்னா இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? இந்த பார்ட் ஃபுல்லாகவே மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ். இப்போ இந்த பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஐதாரிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? இது ரெண்டு சேர்ந்தது தான் வந்து ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஆடுங்கிற ஃபங்க்ஷனில் வந்து கெட்டின் ஃபங்க்ஷன் கால் பண்ணால் ஏவோட வேலையும் பியோட வேலையும் கெட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணி பென் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சப்ராக்ஷன் கிளாஸில் வந்து அகைன் நம்ம கெட்டின் ஃபங்க்ஷன் கால் பண்ணி அதை சப்ராக்ஷன் பண்ணி பென் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த அடிஷன் கிளாஸையும் சப்ராக்ஷன் கிளாஸையும் இந்த அர்த்தமெட்டிக் கிளாஸ் கூட இன்னெட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த அர்த்தமெட்டிக் கிளாஸ்க்கு வந்து ஆப்ஜெக்ட் டிக்ளேர் பண்ணால் போதும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் நான் கிரியேட் பண்ணுறேன். ஸோ ஆப்ஜெக்ட் டாட் அர்த்தமெட்டிக். ஓகேங்களா? ஸோ ஆப்ஜெக்ட் டாட் இல்லை, ஆப்ஜெக்ட் ஈக்குவல் அர்த்தமெட்டிக் கிளாஸ். இந்த கிளாஸ்க்கு என்ன பண்ணுறேன் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ ஆப்ஜெக்ட் டாட் எந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து அரிட்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நான் வந்து டிஃபைன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும். ஸோ அப்போ அரிட் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேன். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த ஃபங்க்ஷன் கால் ஆகிறப்ப ஆடுங்கிற ஃபங்க்ஷன் கால் ஆகும், சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் கால் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆடுங்கிற ஃபங்க்ஷன் கால் ஆச்சு அப்படின்னா நமக்கு கெட் இன் ஃபங்க்ஷன் கால் ஆகி நம்மளுக்கு வந்து வேல்யூ கெட் பண்ணி ஆட் பண்ணி கொடுக்கும். அண்ட் தென் இங்கேயும் அகைன்ஸ் கெட் இன் ஃபங்க்ஷன் கால் ஆகி இது வந்து சப்ராக்ஷன் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து ரன் பண்ணுறேன். ஸோ அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ வந்து ஒரு 50, அண்ட் தென் பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ வந்து ஒரு 13 நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அவுட்புட் வந்து 18 வந்து வந்துடும். நெக்ஸ்ட் சப்ராக்ஷன் ஃபங்க்ஷன் வந்து வேல்யூ கொடுக்குறேன், ஏவோட வேல்யூ வந்து ஒரு 40, பியோட வேல்யூ வந்து ஒரு 10 நான் கொடுத்தேன்னா ஸோ சப்ராக்ஷன் வந்து அவுட்புட் வந்து 13 வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ ஏ கிளாஸை வந்து
பி கிளாஸ் கூட இனேட் பண்ணியிருக்கேன். அண்ட் தென் அதே ஏ கிளாஸ் வந்து சி கிளாஸ் கூட இனேட் பண்ணியிருக்கேன். அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பி கிளாஸையும் சி கிளாஸ் என்ன பண்ணுறேன்னா டி கிளாஸ் கூட வந்து இனேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆப்ஜெக்ட் வந்து ஜஸ்ட் இந்த அரித்மெட்டிக் மட்டும் கிரியேட் பண்ணால் மட்டும் போதும். அப்போ ஆப்ஜெக்ட் டாட் அரித் ஃபங்க்ஷன் கால் பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக ஆடங்கு ஃபங்க்ஷன் கால் ஆகி நம்ம ஆடங்கு ஃபங்க்ஷன் கால் ஆயிரும், சப் ஆப்ஜெக்ட் ஃபங்க்ஷன் கால் ஆயிரும். ஸோ நம்மளுக்கு ரிசல்ட் வந்து பிரிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் இன்ஹெரிட்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ அண்ட் தென் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பைத்தானில் இன்ஹெரிட்டன்ஸ் என்ன சொல்லி பார்த்துட்டோம். அண்ட் தென் அந்த இன்ஹெரிட்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள், மல்டிபிள், மல்டி லெவல், ஹைராடிக்கல், ஹைபிரிட் சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் பற்றி பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அண்ட் தென் அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து செப்பரேட்டாக பார்க்கணும் அப்படின்னா நான் அந்த வீடியோஸோட லிங்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி விசிட் பண்ணி பாருங்க. வச்சுங்களா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.